ஹாய் ஹலோ வெல்கம் அண்ட் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது ரிலாக்ஸ் மார்னிங். நான் உங்க அர்ஜி பவித்ரா. எனங்க எல்லாம் செம்மையா பார்ட்டி கீட்டுன்னு செம்ம கெத்தா சுத்தி இருந்த நம்ம எல்லாத்துக்குமே இந்த COVID-19 எவ்வளவுதான் இப்ப ஆபீஸ் போயிட்டு இருக்க எல்லாருக்கும், ஆன்லைன்லயே கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்க எல்லா குழந்தைகளுக்குமே மத்தியானங்கிறது ஒரு செம்ம ஜாலி தாங்க. இப்போ ஆன்லைன் கிளாஸ் முடிஞ்சிருக்கும், உங்களோட லஞ்ச் எடுத்துட்டு இருப்பீங்க, கூடவே இன்னொரு ஒரு எனர்ஜி. நம்ம ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக்ல விவேக் லிரிக்ஸ் அண்ட் அட்லி டைரக்ஷன்ல நம்ம இளைய தளபதி விஜய் நடிச்ச மெர்சல் படத்துல இருந்து ஒரு பாடல் உங்களுக்காக ரிலாக்ஸ் ஸ்மார்ட் நீ. நான் உங்க ஆர்ஜே பவித்ரா.
ரிலாக்ஸ் மார்னிங், நான் உங்க அஜய் பவித்ரா. பிரியாணி வேணும்னா கூட உடனே சமைச்சிடலாங்க, ஆனா பழைய சாப்பாடு வேணும்னா கண்டிப்பா ஒரு நாள் வெயிட் பண்ணிதாங்க ஆகணும். அதுதாங்க வாழ்க்கையும். அதே மாதிரி தாங்க நம்ம கனவுகளும். நம்ம கனவுகளோட வெற்றி படிய நம்ம ரீச் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கண்டிப்பா அதுக்காக வெயிட் பண்ணிதாங்க ஆகணும். இந்த உண்மையோடு நம்ம இளையராஜாவோட கம்போசிங்ல வெளிவந்த உன் சமையலறையின் படத்துல இருந்து ஒரு சுவையான பாடல். இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா, அத நினைச்சுத்தான் மனோபோலாகும் முழுவதும் பருக்குது. அட சுட அந்த மதுரு மல்லிப்பு இட்லிய மீன குழம்புல கொஞ்சம் போராட்டி சாப்பிட எச்சில் ஊடுது உள்ளுக்குள்ள. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சுத்தான் மனோபோலாகம் முழுவதும் பருக்குது. தாமிரபரணி திருநெல்வேலி சொதியில ஒரு தனி ருசி, வைகையில் பிடிச்ச ஐர மீன் குழம்புக்கு ஒரு தனி ருசி, திண்டுக்கல் பிரியாணிக்கு கத்திரி தொக்கிரிக்கு, தென்காசி பரோட்டாக்கு சிக்கன் கறி இருக்கு, அம்மாவின் வாசம் உண்டு வேப்பம்பூ குழம்புக்கு, அவதானே ஊட்டி தந்த ஆய நிலவுக்கு. உணவிலே ஒரு உறவு இருக்குது, உள்ளுக்குள்ளே ஒரு கவிதை பிறக்குது. போறப்புத்தான் இந்த போறப்புத்தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது கிடைச்சது கிடைச்சது. எனங்க பாடல கேட்டவனே எல்லாருக்கும் நாக்கெல்லாம் எச்சி ஊறுதா? என்ன சாப்பிட்டு இருந்தீங்கன்னா நல்லா ருசிச்சு சாப்பிடுங்க, இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கலன்னா உடனே சாப்பிட ஆரம்பிங்க. இந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் லிங்க் பண்ண மாதிரி நம்ம பாடல இருக்கு. சாப்பிடறதுக்கு பாட்டு, நம்ம சந்தோஷமா இருக்கும்போது ஒரு பாட்டு, சோகமா இருக்கும்போதுன்னு ஒரு பாட்டுன்னு நிறைய பாடல் இருக்கு. இந்த மாதிரி நிறைய பாடல்ல நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும் நமக்கு மயக்க வைக்கக்கூடிய பாட்டு தாங்க இது. என்ன பாட்டுன்னு கேக்குறீங்களா? கேளுங்க. பாடி வரும் நிலம் காற்றுக்கு உருவம் இல்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு கானம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே, ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே. இந்த வாழ்க்கையே ஒரு தேடல்தான், அதை தேடி தேடி தேடும் மனது தொலைகிறதே. இசை பாடி வரும் நிலம் காற்றுக்கு உருவம் இல்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை.
கண்ணில்லை என்றாலோ நிறம் பார்க்க முடியாது, நிறம் பார்க்கும் உன் கண்ணை நீ பார்க்க முடியாது. குயில் இசை போதுமே, அடக்குயில் முகம் தேவையா? உணர்வுகள் போதுமே, அதன் உருவம் தேவையா? கண்ணில் காட்சி தோன்றிவிட்டால் கற்பனை தீர்ந்துவிடும். கண்ணில் தோன்றா காட்சியில்தான் கற்பனை வளர்ந்து விடும். பாடல் போல தேடல் கூட ஒரு சுகமே. இசை பாடி வரும் நிலம் காற்றுக்கு உருவமில்லை. காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. வாழ்க்கையின் வேர்களோ மிக ரகசியமானது. ரகசியம் காண்பதே நம் அவசியமானது. தேடல் உள்ள உயிர்களுக்கே தினமும் பசி இருக்கும். தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும். பாடு போல தேடல் கூட ஒரு சுகமே. இசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை. காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு காலம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே, ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே. இந்த வாழ்க்கையே ஒரு தேடல் தான், அதை தேடி தேடி தேடும் மனது தொலைகிறதே. இசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை. காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. நம்ம இளைய தளபதி விஜய் நடிச்ச தொல்லாதமனமும் தொல்லம்ல இருந்து வயல்முத்துவோட வரிகள்ல உன்னி கிருஷ்ணருடைய குரல்ல ஒரு இனிமையான பாடல் கேட்டிருப்பீங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது ரிலாக்ஸ் மாட் மீ, நான் உங்க அஜய் பவித்ரா. இந்த பரபரப்பான ஒரு கொரோனா சூழ்நிலையிலும் ரொம்பவும் பேசப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களோட ஆன்லைன் கிளாஸ் தாங்க. காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் கண்டினியூஸா ஆன்லைன் கிளாஸ் பாத்துட்டு இருக்காங்க. இது இந்த டிப்ஸ் அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, காலையில இருந்து என்னடா பண்றது வேற வேலையிலேயே மொபைல் பாத்துட்டு இருக்க இளைஞர்களுக்கும் டிவி பாத்துட்டு இருக்க பெரியவங்களுக்கும் எல்லா பெருந்துக்கூடிய பட்டாளம் படத்திலிருந்து ஒரு சின்ன பாடல். தசையட்டு திரும்ப வைக்க எங்க அழகான அளவே இல்ல. கலகட்டும் கலகலக்கும் எங்க விளையாட்டு அத்தனுக்கு முடிவே இல்லை. தசையட்டு ஓ திரும்ப வைக்கும் எங்க அழகான வம்புக்கு ஒரு அளவே இல்லை. கலகட்டு ஓ கலகலக்கும் எங்க விளையாட்டு எத்தனைக்கு முடிவே இல்லை.
நல்ல மனசு உள்ளவங்க. நான் பாசத்தோட பாட்டு பாடி ஆடும் கும்பலுங்க, என் காலு சக்கரங்க தன்னை மறந்து சுத்துதுங்க. இத புரிஞ்சிக்காம ஏனோ எங்களை ஊரும் திட்டுதுங்க. எப்போதுமே கொண்டாடிடுவோங்க, பெருமொழியில வர படையெடுப்போங்க. அசிக்காம தப்பு பண்ணினாங்க, அதை வகுப்பறையில சொல்ல சிரிப்போங்க. கள்ளம் இல்ல கபடம் இல்ல, அதனால உலகைய வெல்வோம் நாங்க. இங்க எதுவும் தப்பு இல்ல, எங்க பறந்த மனசு பழகி போகும் பாத தப்பு இல்ல, காலு தப்பு இல்ல, எங்க கனவு தப்பு இல்ல, இந்த குறும்பு வயசு அறுபது போது ஆசா தப்பு இல்ல. எங்க மேல தப்பு ஒண்ணும் இல்ல, இள வயசு அப்படி கலங்க தேவையில்ல. சுத்தும் பூமி நின்று போவதில்ல, புவி இயல்பு அப்படி நிறுத்த யாரும் இல்ல. எல்லாம் இல்ல எதிரி இல்ல, அதனால அவதியும் வரவே இல்ல. திரும்ப வைக்கும் எங்க அழகான பம்பு கொரு அளவே இல்ல. கலகட்டும் கலகலக்கும் எங்க விளையாட்டு, அத்தனைக்கு முடிவே இல்ல. நீங்க கேட்டு இருக்கிறது ரிலாக்ஸ் மாத்னி இன் ரிலாக்ஸ் ரேடியோ. காதல், காதல் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே எல்லாருக்கும் என்னங்க ஞாபகம் வரும்? ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய ஒரு புனிதமான அன்பு தாங்க ஞாபகம் வரும். அது மட்டும் இல்ல, காதல் நிச்சயமா இல்லைங்க. நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய் கூட நம்ம வச்சிருக்கக்கூடிய பாசம் அதுவுமே ஒரு காதல் தாங்க. இந்த மாதிரி காதல் அப்படிங்கிறது எல்லா விதமாவும் எல்லா உறவினர்களும் நம்ம சுத்தி இருக்கவங்க எல்லாத்துக்கூடையும் இருக்கிறத நம்ம சொல்லலாம். இருக்கிறதுலயே மிக மிக சிறந்தது, பிரிக்கவே முடியாத ஒரு காதல் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஒரு தந்தைக்கும் மகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு காதல் தாங்க. அந்த மாதிரி ஒரு காதலுக்கு சொந்தமான ஒரு பாடலை கேட்டு வந்துருங்க. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அழகோ தாங்கவில்லை. புந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். தன்னிலை மறந்த பூக்குதடி
காற்றினில் வாசம் தூக்குதடி அடி கோயில் எதற்கு தெய்வங்கள் எதற்கு உனது புன்னகை போதுமடி இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய் பாக்குதடி உன்னிடம் வெளிச்சம் கேக்குதடி அதை கையில் பிடித்து ஆறுதல் உரைத்து வீட்டுக்கு அனுப்பு நல்லபடி இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய் ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய் யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய மியூசிக்ல நான் முத்துக்குமார் அவர்களுடைய லிரிக்ஸ்ல ஒரு அழகான பாடல் கேட்டிருப்பீங்க வெல்கம் பேக் நீங்க கேட்டுட்டு இருக்கிறது ரிலாக்ஸ் மாக் நீ நான் உங்க அர்ஜே பவித்ரா நம்ம வாழ்க்கையில என்ன வேணாலும் மாறலாங்க எப்ப வேணாலும் மாறலாம் ஆனா எந்த நிலைமை வந்தாலும் நம்ம மாறக்கூடாது அப்படின்னு சொல்றது எல்லாத்துக்குமே தெரியுங்க இந்த தத்துவம் இந்த காலத்துக்கு நல்லாவே பொருந்துங்க இந்த காலத்துல நம்ம எல்லாத்துக்குமே பண தேவை அப்படிங்கறது அதிகமா இருக்குங்க ஆனா பண வரவு அப்படிங்கறது நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப கம்மியா இருக்கு எந்த ஒரு நிலைமையிலயும் நம்ம நம்ம குடும்பத்தை திரும்பி பார்க்கணும் பணத்துக்காக ஓடி நம்ம வாழ்க்கையை இழந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சின்ன தத்துவத்தையும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன் கேட்டுட்டே நம்ம நண்பன் படத்துல இருந்து நம்ம இளைய தளபதி விஜய் நடிச்ச நம்ம சங்கர் சிவரோட டைரக்ஷன்ல வெளிவந்த ஒரு படத்துல இருந்து ஒரு பாடல் கேட்டு வந்துருங்க ஹாட்டிலே பேட்டரி சார்ஜ் தான் ஆல் இஸ் வெல் தோல்வியா டென்ஷனா சொல்லிடு ஆல் இஸ் வெல் ஹாட்டிலே பேட்டரி சார்ஜ் தான் ஆல் இஸ் வெல் தோல்வியா டென்ஷனா சொல்லிடு ஆல் இஸ் வெல் வந்தால் பூமி எங்கும் தொங்கும் தோட்டம்
நம்ம கல்லுக்குள்ள சிம்ம போட்டி வைக்கலாமா நாம் எஸ்கேப் ஆகி போகுமா பாத்ரூம் தாம்பாள் இல்லை என்றால் பாட்டு பாடேண்டா ஒரு பிஎம்எஸ் சுதாசா ஆவும் பாயேண்டா மூளையத்தான் மூட்டை கட்டு ஃபாலோ யுவர் ஹார்ட் வித் ரூட் காலகட்டத்துல நம்மளோட உடல் ஆரோக்கியமா வச்சிருக்கிறது கட்டாயமா இருக்கணுங்க. அதே மாதிரி தாங்க நம்ம உடல் ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம மனதும் ஆரோக்கியமாவும் தைரியமாவும் இருக்கும். அதுக்காக நம்ம பெருசா எதுவுமே பண்ண வேணாங்க. டெய்லியும் காலையில நேரத்துல எழுந்திரிச்சு யோகா பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. நம்ம மட்டும் பண்ணாம நம்ம வீட்டுல இருக்க எல்லாரையும் பண்ண வச்சாவே போதுங்க. இப்ப வரைக்கும் நீங்க யோகா பண்ண ஸ்டார்ட் பண்ணலையா? இன்னில இருந்து இன்னைக்கு சாயந்தரம் 5 மணில இருந்தே ஸ்டார்ட் பண்ணிருங்க. சாயந்தரமும் பண்ணுங்க, காலையிலும் பண்ணுங்க. நம்மளோட உடம்ப ரொம்ப ஹெல்தியா வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு அழகான பாடல். ஓகேங்க, நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. அடுத்து Relax Music Journey காக RJ ரோஷினி காத்துட்டு இருக்காங்க. Until then, stay tuned to Relax Radio. நன்றி and thank you. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா இருக்கு அடவாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம் எண்ணத்துக்கு பச்சை கிளிகள் தோளோடு பட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் அந்த விண்ணில் ஆனந்தம் இந்த மண்ணில் ஆனந்தம் அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம் வெயிலின் சுத்தம் ஆனந்தம் மழையின் சத்தம் ஆனந்தம் அடமழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம் வாழ்வில் நூறானந்தம் வாழ்வே பேரானந்தம் பெண்ணை நரையெழுதும் சுயசரிதம் அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம் பச்சை கிளிகள் தோளோடு பட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்ல
எனக்கு கண்ணீர் சொந்தமில்லை. வரைக்கும் கம்பளி போர்த்தும் கருணை ஆனந்தம், சொந்தம் ஓர் ஆனந்தம், பந்தம் பேரானந்தம். கண்ணே உன்விழியா பிறர் கழுதா கண்ணீரும் ஆனந்தம் ஆனந்த பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.